வணக்கம், நான் தான் உங்க வெல்ட்ருபால பேசுறேன். இன்னைக்கு எந்த வேலை பார்க்குறோம் அப்படின்ட்டா ஒரு சின்ன செட் ஒர்க்கு தான் பார்க்குறோம். அதாவது தூணு உண்டாம டைரக்டா போஸ்ட்லேயே ஃபிட் பண்ற வேலையை தான் பார்க்க போறோம். இந்த வேலை எங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம சாயல்குடி பக்கத்துல பச்சையாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் பார்த்துருக்கோம். ஒரு 3 சீட்டு தான் போட வேண்டிய இடம் தான் இது. கதவுல ரொம்ப தண்ணி அடிக்குது, உள்ள தண்ணி வருதுன்றாங்க. அதனால சரி ஓகே, ஒரு 3 சீட்டு மட்டும் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஒரு 3 சீட்டு மட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். மற்றபடி இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 1.5 தான் ஃபுல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். பர்லிங் பைப்பு, போஸ்ட், இது பீமுக்கு எல்லாத்துக்குமே. மேலே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சீட்டு, நார்மல் சீட்டு தான் பயன்படுத்தியிருக்கோம். டெய்லி வீடியோ போடுறதுனால நான் ஒன்றும் பெரிய ஆளுன்னு நினச்சிடாதீங்க. நானும் ஒரு கடை வச்சு ஒரு சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பெரிய சம்பாத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வேலையை பார்த்து ஒரு 4 பேர் வேலை கொடுப்பாங்க. அதனால தான் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிடுங்க. தேங்க்யூ.